இறைவனின் அன்பும் அருளும் நம் அனைவர் மீது உண்டாகட்டும் என்ற பிரார்த்தனையோடு உங்கள் தோழன் நசீர். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள்கிட்ட சாரி அண்ட் தேங்க்ஸ் சொல்லிக்க விரும்புகிறேன். சாரி எதுக்குன்னா, கிட்டத்தட்ட நம்ம 3 மாதமாக எந்த வீடியோவும் நம்ம சேனலில் நம்ம அப்லோட் பண்ணாமல் இருந்ததுக்கு சாரி சொல்லிக்கிறேன். தேங்க்ஸ் எதுக்குன்னா, நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 10 வீடியோ மட்டும்தான் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறோம். ஆனால் அந்த 10 வீடியோவுக்கும் நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட எல்லாமே 1000 வியூஸுக்கு மேலே போயிருக்கு. ஒரு சில வீடியோஸ் வந்து 2000 ரீச் பண்ணியிருக்கேன். அதற்கு நான் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். நம்மளுடைய சொந்தங்கள் முழு ஆதரவும் நமக்கு கொடுத்துருக்கிறீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் இந்த மாதிரி வந்து எந்த டிலே இருக்காது. வீக்லி கம்பல்சரி ஒரு 3 அல்லது 4 வீடியோக்கள் நான் அப்லோட் பண்ணுவேன். நீங்கள் இறைவனுடைய அருளால் நல்லா ஒரு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கைஸ், நம்ம ஒரு 3 months கேப்க்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விளாக் பண்ணுறோம். நம்மளுடைய இந்த 3 மாத இடைவெளிக்கு அப்புறம் ஒரு விளாக் பண்ணுறது வந்து ஒரு சூப்பரான பிளேஸ்லேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்காவான ஒரு பிளேஸை வந்து நான் சூஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இன்றைக்கி அந்த சூப்பரான ஒரு பிளேஸுக்கு தான் நம்ம இன்றைக்கி போக போகிறோம். அது எங்கேங்கிறது நான் போக உங்களுக்கு வந்து நான் ரிவீல் பண்ணுறேன். வாங்க போவோம். கைஸ், நம்ம இப்போ போகக்கூடியது ஒரு வாட்டர் ஃபால்ஸுக்கு தான் நம்ம போக போகிறோம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மாநிலத்தில் அதிகமான வாட்டர் ஃபால்ஸுகள் இருக்குது. அதில் முக்கியமாக குறிப்பிட்டு சொல்லணுன்னா நம்மளுடைய குற்றால அருவி, நெல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குற்றால அருவி இருக்குது. அதை தவிர்த்து பார்த்திங்கன்னா நிறைய அருவிகள் இருக்குது. சூப்பரான வாட்டர் ஃபால்ஸில் இருக்குது. ஆனால் மேக்ஸிமம் எல்லாமே அந்த மாதிரி வாட்டர் ஃபால்ஸுக்குலாம் அதிகமாக டூரிசம் வந்து ஃபுல்லாக போகிறாங்க. எப்படி இந்த கொல்லிமலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கொல்லிமலையில் ஒன்று இருக்குது. அந்த மாதிரி நிறைய இருக்குது. எக்கச்சக்கமான வாட்டர் ஃபால்ஸுகள் இருக்குது. ஆனால் மோஸ்ட்லி எல்லா பக்கம் அந்த மாதிரி அருவிகளுக்குலாம் டூரிஸ்ட் விசிட் வந்து ஃபுல்லாக இருக்குது, அலோட் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ நம்ம போகக்கூடிய இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா டூரிஸ்ட் விசிட் கிடையாது. நம்ம வந்து அது ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு ட்ரெக்கிங் மாதிரி தான் நம்ம போக போகிறோம். அந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு வேறு லெவலில் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி ஒரு வாட்டர் ஃபால்ஸுக்கு தான் நம்ம போக போகிறோம். இது வரைக்கும் நான் பார்த்ததில் அந்த மாதிரி ஒரு வாட்டர் ஃபால்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்தது கிடையாது. இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு அது ஒரு எக்ஸைட்டடாக தான் இருக்குது. போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்றது. ஆனால் நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம நண்பர்கள்லாம் வந்து போய் பார்த்துட்டு அது வேறு லெவலில் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி நம்ம அந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு நம்ம கிளம்பிட்டோம். போய் பார்ப்போம் எப்படி இருக்குங்கிறத. இப்போ நம்ம ஓல்டு பஸ் ஸ்டாண்டு கிராஸ் பண்ணி அடுத்து பல்லடம் போயிட்டுருக்குறோம். கிட்டத்தட்ட பல்லடம் வந்து இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் 14 கிலோமீட்டர் வரும். இப்போ நம்ம பல்லடம் ரோட்டில் தான் நம்ம பல்லடம் ரீச் ஆகிட்டோம். ஓகே, பல்லடத்துலேருந்து கரெக்டாக எத்தனை கிலோமீட்டர்? அடுத்து நம்ம இங்கே பல்லடத்துலேருந்து நம்ம நேராக உடுமலைப்பேட்டை தான் போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை எத்தனை கிலோமீட்ரு? கிட்டத்தட்ட 47 கிலோமீட்டர் உடுமலைப்பேட்டை. பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை ரெண்டுமே இந்த வழியில் தான் போகிறது. இதுலேருந்து ஒரு லெஃப்டில் ஒரு ரோடு கட் ஆகும். லெஃப்டில் நம்ம ஏறி போனோம்னா உடுமலைப்பேட்டை, ஸ்ட்ரெயிட்டாக போனால் நம்ம பொள்ளாச்சி போகிறது. ஒரே ரூட்டு தான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம உடுமலைப்பேட்டை வந்து ரீச் ஆகிட்டோம். இப்போ நம்ம ஒரு யூ டர்ன் எடுக்கணும்.
நம்ம இந்த யூ டர்ன் எடுத்து இப்போ நம்ம லெஃப்டில் கட் ஆகணும். சரிங்களா? மூணாறு இங்கேருந்து ஒரு 88 கிலோமீட்டர் போக வேண்டியது இருக்குது மூணாருக்கு. நம்ம மூணாறு போக தேவையில்லை. நம்ம மூணாருக்கு முன்னாடி தான் நம்ம போக வேண்டிய பிளேஸ் வந்து முன்னாடி தான் இருக்குது. மூணாருக்குலாம் போக தேவையில்லை. கரெக்டாக நம்ம இன்னும் ஒரு 50 கிலோமீட்டர் போக வேண்டியது இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், இன்னும் ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் நம்ம போக வேண்டியது இருக்குது. Yamaha R15 2 பேர். திருப்பூர் டு தூவானம் வாட்டர்ஃபால்ஸ். நசீர் ஓகே. டைம் வேறு ஆச்சு. போகலாம். விடுவாங்களா என்னன்னு தெரில. நீ 17 கிலோமீட்டர் போகணுமாமா. மணி இங்கேயே 1:55 ஆச்சு. டைமிங் அலவுடு இருக்கான்னு தெரில. இந்த டைமிங் 1:30 மணியோட முடிஞ்சுனாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு வரக்கூடிய இடத்துக்கு வந்தாச்சு. இங்கேருந்து நம்ம கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் பக்கம் நடக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம இனி நடக்க வேண்டியதுதான். போய் டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம நடக்க வேண்டியதுதான். கைஸ், இவர் தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா செக்யூரிட்டியாக வராரு. அதாவது நம்ம அந்த தூவான வாட்டர் ஃபால்ஸுக்கு நம்ம போகணுன்னா அதுக்கு இப்போ மெம்பருக்கு ஒரு 300 ரூபா பெய்ட் பண்ணணும். நம்ம செப்பரேட்டாலாம் தனியாலாம் போக முடியாது. கூட வந்து ஒரு செக்யூரிட்டி நமக்கு அனுப்புவாங்க. சந்திரன் சொல்லிட்டு நம்ம கூட செக்யூரிட்டி ஒருத்தர் வராரு. இங்கே என்னென்ன இருக்குண்ணா? என்னென்ன இருக்குது? இப்போ போகிற வழியில் அதெல்லாம் பார்க்க முடியுமா? லக்கு தான். சரி சரிங்க. இல்லை, இங்கே தங்குற மாதிரி இருக்கு, ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்குங்களா? தங்குற மாதிரி இருக்கு. அது வந்து 2 பேருக்கு 3560 ரூபா. 2 பேருக்குங்க. மொத்தம் எத்தனை பிளேஸ் காட்டுவீங்க? 3 பிளேஸ். ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டில் தான் தங்குற மாதிரி? ஆமாம். ஓகே. ரைட்டாக க்ளோசிங் டைம் எத்தனை மணிக்குங்க? அது வந்து ஒரு 8:30 இருந்து மத்தியானம் 2 மணி வரைக்கும் தான் அந்த ஒரு ட்ரெயின். ஓகேங்க. உள்ள ஒரு காட்டுக்குள்ள நம்ம ட்ரெக்கிங் போயிட்டுருக்கோம்.
கிலோமீட்டர் நடந்து வந்தாச்சு. இனி அருவி வந்த மாதிரி இல்லை. போய்கிட்டே இருக்கிறோம். இனி அருவி ரீச் ஆகலை. இனி ஒரு 300 மீட்டர் தான். ஃபால்ஸ் ஒரு வழியாக வந்து ரீச் ஆகிட்டோம். பாருங்கள், இதுதான் தூவானா வாட்டர் ஃபால்ஸ். எப்படி இருக்கு பார்த்து சொல்லுங்கள். தூவானா வாட்டர் ஃபால்ஸில் நம்ம குளிக்கலாம். அங்கே குளிக்கிறதுக்கு வந்து அங்கே அலவுடு கிடையாது. அங்கே குளிக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் ரேஞ்சர் சொல்கிறாரு. அருவியிலலாம் குளிக்க முடியாது, அது குளிக்கக்கூடாதுன்னு சொல்லி தடை பண்ணியிருக்காங்களாமா. குளிக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு அப்படி இப்படின்னு சொல்லி போய் குளிச்சிடலாம். இங்கே சொல்லியும் நம்ம மீறி போய் குளித்தோம்னு சொன்னால் அது சரியான செயல் கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பேச்சுக்கு நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணி நம்ம அங்கே குளிக்காமல் நம்ம முன்னாடியே குளிச்சுக்கலாம். மேற்கொண்டு இங்கே வர்றவங்க யாரையும் குளிக்க விட மாட்டோம்னு தான் அவங்க சொல்கிறாங்க. நம்ம அவங்க பேச்சை மீறி நம்ம செயல்பட வேணாம், நம்ம வந்து கீழேயே குளிச்சுக்குவோம்.
ரிட்டர்ன் கிளம்பிட்டோம். எந்த அளவுக்கு ஜாலியாக விளையாண்டமோ அந்த அளவுக்கு இனி நடக்க வேண்டியது இருக்குது. ஒரு 4 கிலோமீட்டர் பக்கம் நடக்கணும், ரிட்டர்ன் நடக்கணும். வரும்போது ஒரு ஆர்வத்தில் நடந்து வந்துடுவோம், போகும்போது தான் கொஞ்சம் சிரமமாகி போயிடும். சிரமமாக இருந்தாலும் என்னென்னா நம்ம நடந்து ஆகணும், வேறு வழி கிடையாது. கைஸ், நம்மளுடைய இந்த ட்ரிப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அட்வென்ச்சராக ஒரு த்ரில்லிங்காக இருந்துச்சு. ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் வந்து நடந்து அங்கே போயிட்டு மறுபடியும் ரிட்டன் வந்து 4 கிலோமீட்டர் நடந்து வர்றது செம்ம த்ரில்லாக இருந்தது. சரியான ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருந்து நம்ம ரிட்டன் வர்றதுன்றது ரொம்ப ரொம்ப த்ரில்லிங்காக இருந்துச்சு. ஏன்னா இந்த டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அனிமல்ஸ்லாம் வந்து கிராசிங் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு வரவே அவர் ரேஞ்சர் வேறு சொல்லிகிட்டே வராரு. கம்பல்சரி 1 ஹவர் நடக்கணும். நம்ம அந்த 1 ஹவர் நடந்து வர்றதுக்கு வந்து எப்படியும் ஒரு 4 மணிக்கு அங்கேருந்து கிளம்புனா ஒரு 5 மணிக்கு ரிட்டர்ன் வந்துடலான்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம அங்கேருந்து கிளம்புனதே 5:45 தான் நம்ம கிளம்பணும். 5:45 நம்ம கிளம்பி ரிட்டன் வரும்போது கரெக்டாக 6:45 பக்கம் ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா 6:45 ஆச்சு. டைம் வந்து 6:45 ஆச்சு. இப்போ நம்மளுடைய ட்ரிப்பினுடைய முடிவுக்கு வந்துட்டோம். வீடியோவில் நான் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தால் அதை கமெண்டில் சொல்லுங்கள். மேற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த வீடியோக்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வீக்லி ஒரு 3 அல்லது 4 வீடியோக்கள் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும். இனிமேல் கொண்டு ரொம்ப கேப் விட மாட்டேன், தொடர்ந்து வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஸ்டே டியூன்.